ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. எல்லா நண்பர்களும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம பேசக்கூடிய ஒரு தொகுப்பு என்னவென்றால், புதிய பண்ணை ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்களுக்கு பல வகையான சந்தேகங்கள் இருக்கும். அதில் ஒரு சந்தேகம் நம்ம பிராய்லர் கோழி பண்ணை ஆரம்பிக்கலாமா அல்லது நாட்டுக்கோழி பண்ணை ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய நண்பர்களுக்கு கேள்விகள் இருக்குது. இப்போ இந்த பிராய்லர் கோழி பண்ணை ஆரம்பிக்கிறோம்னா இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ செலவினங்கள் இருக்குது, எவ்வளோ கொட்டகை எப்படி அமைக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். அதே ஒரு நாட்டுக்கோழி வளர்க்கணும்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு முழுமையான ஒரு தொகுப்பு உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை நான் கொண்டு வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இப்போ பிராய்லர் கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஐடியா நமக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு சொந்தம் இடம் இருக்க வேண்டும். நம்மள்ட்ட நிறைய இடம் இருக்குது அப்படின்னா ஒரு ஐடியாவில் வச்சுக்கிறலாம். சரி, பிராய்லர் கோழி பண்ணை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வச்சுக்கிறலாம். இடம் இல்லாதவங்க கண்டிப்பாக பண்ண முடியாது இந்த பிராய்லர் கோழி பண்ணையை. ஏன் இடம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட அந்த பண்ணையுடைய அளவு உள்ள அகலம் ஒரு 18 அடி அகலம் தேவைப்படுது. நீளம் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அந்த சிக்குகள் கொடுக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. அப்போ சராசரி 18 அடி அகலமும் ஒரு 30 அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு செட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடம் தேவைப்படுது கண்டிப்பாக. அதே போன்று இப்போ ஒரு செட்டு போட்டிங்க, நம்ம இன்னொரு செட்டு போட வேண்டும் நீங்கள் ஆசைப்பட்றீங்க. அப்போனா ஒரு செட்டுக்கும் இன்னொரு செட்டுக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு இடம் தேவைப்படுது. அதாவது இப்போ பிராய்லர் கோழியை கொடுத்தவங்க அந்த கோழி வளர்ந்த பிறகு அதை பிடிக்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வர்றவங்க அவங்களுடைய வண்டி உள்ளே போகிற அளவுக்கு உண்டான பாதை, ஒரு மிகப்பெரிய ஒரு பாதை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இங்கிட்டு ஒரு பண்ணை இங்கிட்டு ஒரு பண்ணை, இடையில மிகப்பெரிய ஒரு பாதை தேவைப்படுது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம் நமக்கு தேவைப்படுதுன்னு. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இடம் இருந்தால் மட்டும்தான் நம்ம பிராய்லர் கோழி பண்ணையை நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியும். இது ஒன்றில் மைண்டில் வச்சுக்கோங்க நண்பர்களே. அடுத்ததாக பிராய்லர் கோழி பண்ணை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக செட்டு அவசியம். எந்த அளவுக்கு பெரிய செட்டுனா, கிட்டத்தட்ட விலை ரொம்ப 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 நம்ம கம்மியாக ஆரம்பித்தாலும் மினிமம் 1 லட்ச ரூபாயிலிருந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரைக்கும் செலவு செஞ்சு ஒரு செட்டை போடுற அளவுக்கு நமக்கு ரூபா செலவாகும். அந்த அளவுக்கு செட்டு போட்டால் தான், அந்த அமைப்பில் போட்டால் தான் அந்த பிராய்லர் கோழி சிக்குகளை கொடுக்கக்கூடியவங்க உங்கள் செட்டை ஆய்வு பண்ணுவாங்க. அந்த செட்டுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதாவது கிழக்கும் மேற்குமாக பார்த்த வகையில் நம்ம செட்டை அமைச்சு வச்சுருக்கணும். சூரிய வெளிச்சம், காற்று உள்ளே அப்படி வெளியே போகிற மாதிரி இந்த அமைப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. அப்போ செட்டுடைய செலவு எவ்வளவு ஆகுதுன்றதையும் நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க நண்பர்களே. சாதாரணமாக நாட்டுக்கோழி செட்டு போடுறதுக்கே மிகப்பெரிய அளவில் செலவாகுது. அப்போ ஒரு பிராய்லர் கோழி செட்டு இந்த மெத்தடில் தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பில் போடும்போது அந்த செட்டுடைய காஸ்ட்டு எந்த அளவுக்கு ஆகுதுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த பிராய்லர் கோழி வளர்ப்புக்கு ரொம்ப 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 ஒரு முக்கியமானது, அந்த செட்டை விட மிக ஒரு முக்கியம் வெளியே அந்த தார்ப்பாய் அமைக்கிறது. மழை காலங்களில் ஒரு மாதிரி நம்ம அந்த தார்ப்பாயை கட்டமைக்கணும், வெயில் காலங்களில் ஒரு மாதிரி தார்ப்பாயை நம்ம கட்டமைக்க வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பில் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நமக்கு செட்டு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு படுதா அவசியமாக இருக்குது. தார்ப்பாயோ படுதாவோ நம்ம கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்கணும். எந்த நேரத்தில் சுற்றி விட சொன்னாலும் சுற்றணும், எந்த நேரத்தில் இறக்கி விட சொன்னாலும் இறக்கி விடணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த பிராய்லர் கோழியில் இருக்குது. இப்போ நீங்கள் நாட்டுக்கோழியை எடுத்து பார்க்கின்ற பொழுது நீங்கள் அந்தளவுக்கு ஒரு நுணுக்கமாக பார்க்கன்ற ஒரு அவசியம் கிடையாது. அடுத்ததாக கண்டிப்பாக நம்ம செட்டில் கரண்ட் வசதி இருந்தே ஆகணும். ஏன்னா அந்த கரண்ட் வசதி இருந்தால் தான் உங்களுக்கு ஒன் டே சிக்கை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஒன் டே சிக்கை நீங்கள் ப்ரூடிங் பண்ணுறதுக்கு கரண்ட் கண்டிப்பாக இருந்தாகணும். கோழிகள் வேகமாக வளர்கிறதுக்கு சில நேரங்களில் முழு நேரமாக இரவு பகலாக வெளிச்சம் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வெளிச்சத்தை நம்ம கொடுத்தா தான் 24 மணி நேரமும் அந்த கோழி சாப்பிட்டுக்கிட்டே இருந்து அவங்க சொல்கிற நாளுக்குள்ளே அந்த வெயிட் கெயின் ஆகும். அப்போ அவங்க அந்த கரெக்டான டேட்டில் அந்த பிராய்லர் கோழியை அவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ கரண்ட்டும் கம்பல்சரி அவசியமாக தேவைப்படுது. இப்போ இத்தனை விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. இதெல்லாம் நம்ம பூர்த்தி பண்ணால் தான் அவங்க நம்ம ஆய்வு பண்ணுவாங்க. நம்மளுடைய செட்டை ஆய்வு பண்ணிவிட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எத்தனை கோழி விடலாம்ன்ற ஒரு கணக்கு இருக்குது. அதை கணக்கு பண்ணிவிட்டு நமக்கு சிக்குகளை நமக்கு இறக்கி விடுவாங்க.
இப்போ இந்த சிக்குகளை இறக்கி விட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம அதை ப்ரூடிங்கில் நம்ம அந்த சிக்குகளை வளர்க்க ஆரம்பிக்கணும். ஒரு மேனேஜர் வருவாங்க, வந்து உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. இந்த சிக்குகளை நீங்கள் இந்த மெத்தடில் தான் வளர்க்கணும், இந்த நேரத்தில் இந்த தண்ணியை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் எத்தனை கோழி குஞ்சுகள் இறப்பி விகிதம் இருக்குன்றதை நம்ம தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 2000 குஞ்சு இறக்கி விட்டாங்கன்னா இன்றைக்கி எத்தனை செத்து இருக்குது, அந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் டே பை டே வந்து அவங்களுக்கு வந்து லிஸ்ட்டு போய்கிட்டு இருக்கணும். இன்றைக்கி ஒரு 5 கோழி இறந்து போயிருக்கு. ஒவ்வொரு நாளுடைய தகவலை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இறுதியாக சில நாட்கள் ஆன பிறகு அவங்க நினச்ச வெயிட் அடைஞ்ச பிறகு நம்மள்ட்ட இந்த கோழிகளை ஃபுல்லாக, பிராய்லர் கோழிகளை ஃபுல்லாக பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பிடிச்சிட்டு போயிட்டு உங்களுக்கு ஒரு வகையான தொகையை வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பேமெண்ட்டில் எந்த வகையான பிரச்சனையும் ஏற்படாது. நீங்கள் கோழிகளை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் வளர்த்து கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட்டை வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது பிராய்லர் கோழியில். ஏன்னா மறைமுகமாக இதில் வந்து பிராய்லர் கோழி வளர்ப்பில் வந்து நிறையா நண்பர்கள் இதுக்கு பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது பிராய்லர் கோழிக்கு. நம்ம வளர்த்து கொடுத்தா மட்டும் போதும், உங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து அவங்க வந்து பணத்தை வந்து செலுத்திடுவாங்க. அதே போன்று பணத்தை செலுத்தினதுக்கு அப்புறம் வந்து அந்த செட்டை வந்து இத்தனை நாள் வந்து கேப் விடணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் அந்த பண்ணையை வந்து எந்த கோழியும் வந்து உங்களுக்கு அந்த அந்த பிராய்லர் சிக்குகள் கொடுக்குறவங்க வந்து எந்த ஒரு சிக்கும் வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த பண்ணைக்கு வந்து ரெஸ்ட்டு விட்டுருவாங்க. அந்த சில விஷயங்கள் சொல்லுவாங்க, சுண்ணாம்பு தண்ணி அது இதுன்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லலை. அதெல்லாம் போட்டு அந்த பண்ணையை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக்கி ஒரு 30 நாள் வந்து அந்த பண்ணையை வந்து காலியாக எம்டியாக வச்சு எந்த ஒரு கிருமி தொற்றுமே இல்லாமல் இருந்த பிறகு அடுத்த பேட்ச் உங்களுக்கு இறக்குவாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸிங் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, இந்த பிராய்லர் கோழி வளர்ப்பில் நீங்கள் வந்து ராஜாவாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு முதலாளி, ஏதோ ஒரு மேனேஜருக்கு கீழே நீங்கள் வந்து கட்டுப்பட்டு ஒரு தொழிலாளியாக நீங்கள் வேலை பார்க்கணும். அவங்க வந்து உங்களை கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் ஒரு 10 மணிக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது, ஒரு கல்யாணமோ காட்சியோ இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக போயாகன்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் பொழுது அந்த நேரத்தில் பிராய்லர் கோழி சிக்குகளை கொடுத்த அந்த முதலாளியோ மேனேஜரோ வந்து உங்களை வந்து பார்க்க வர்றாங்க, சிக்குகளை வந்து கண்காணிக்க வர்றாங்கன்ற நேரம், அந்த நேரமும் இந்த நேரம் ஒன்றா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச நேரத்தில் அந்த ஃபங்க்ஷனுக்கு உங்களால் போக முடியாது. இந்த மாதிரி சில சிக்கல்கள் அதில் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு சிக்கலும் இதில் கிடையாது. நீங்கள் தாராளமாக பிராய்லர் கோழியை இந்த மாதிரி விஷயங்கள், என்கிட்ட இடம் இருக்குது, இவ்வளோ கேப்பில் எனக்கு இடம் இருக்குது, ஃப்ரீ ரேஞ்சில் இடம் இருக்குது, அவங்க சொல்கிற மாதிரி கேட்டு என்னால் நான் பண்ண முடியும், அதெல்லாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டா கண்டிப்பாக பிராய்லர் கோழி நீங்கள் வளர்க்கலாம். நல்ல ப்ராஃபிட் கொடுக்குது. அதை சில வழிமுறைகள் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணாவே நல்லா நீங்கள் லாபம் எடுக்கலாம். இப்போது இவ்வளோ விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதிலிருந்து அப்படியே மாறுபட்டது தான் நாட்டுக்கோழி வளர்ப்பு. இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் உங்களுக்கு எந்த ஒரு இட வசதியுமே தேவையில்லை. வீட்டில் ஒரு மொட்டை மாடி இருக்கா, தாராளமாக நீங்கள் அதில் வளர்க்கலாம். மொட்டை மாடியில் 10க்கு 10 ரூம் இருக்கா, நீங்கள் ஒரு 50 கோழி 60 கோழி அளவுக்கு நீங்கள் வளர்க்கலாம். அதுலேயும் உங்களால் ப்ராஃபிட்டை சம்பாதிக்க முடியும். இடமே இல்லை, வீட்டுக்கு வாசலில் சின்ன அளவில் என்னால் கூடு மட்டும்தான் இருக்குது. ஒரு 5 கோழி 6 கோழி நிற்க வைக்க முடியும், ஒரு சேவல் நிற்க வைக்க முடியும். கோழியை வளர்க்க முடியுமா, நாட்டுக்கோழியை வளர்க்க முடியுமா? கண்டிப்பாக உங்களால் ஒரு 6 கோழியும் ஒரு சேவலையும் ஒரு சின்ன கூடில் வச்சு உங்களால் வளர்த்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களுடைய வீட்டிற்கு ஒரிஜினல் முட்டை தேவையை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆர்கானிக்காக ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையை உங்களால் கொடுக்க முடியும். பெரிய அளவுக்கு இடம் தேவைப்படாது இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில். அதே மாதிரி பெரிய லெவலில் செட்டு தேவையா அப்படின்ற மாதிரி பார்த்தாலும் பெரிய லெவலில் செட்டு தேவை கிடையாது. சும்மா ஒரு கம்பை கட்டி விட்டால் கூட நாட்டுக்கோழிகள் அந்த கம்பு மேலே ஏறி நின்று அடைஞ்சிக்கிறோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு மரம் இருக்கா, அந்த மரத்து மேலே ஏறி அடைஞ்சிக்கிறோம். செட்டு வைஸாக உங்களுக்கு வந்து செலவு வராது. அதே மாதிரி இந்த பருதா போட்டு மூடி வைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக நாட்டுக்கோழி வளர்க்கலாம். அதே போன்று இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து யாருக்கு கீழேயும் நீங்கள் இருக்க தேவையில்லை. நீங்கள் தான் எப்பயுமே ராஜா. நாட்டுக்கோழி ஒரு 100 நாட்டுக்கோழி நீங்கள் வச்சுருந்தாலும் நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. எப்போ வேண்டாலும் உங்களுக்கு மார்க்கெட்டிங் வந்து அமோகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை தேவைப்படுது, நாட்டுக்கோழி சேவல் தேவைப்படுது, ஒரிஜினல் வெடை கோழி தேவைப்படுதுன்னு உங்களுக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கும். உங்களால் கொடுக்க முடியாது. நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாவே வந்து மார்க்கெட்டிங் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, ஒரு நாட்டுக்கோழி விற்கிறாருன்னு தெரிஞ்சாவே கண்டிப்பாக நாட்டுக்கோழி பிரியர்கள் நிறையா இருக்காங்க. அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்து பெற்றுக்குருவாங்க. நாட்டுக்கோழிக்குடைய மார்க்கெட்டிங் வந்து அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது.
அப்போ இந்த பிராய்லர் கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் ஃபார்முக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம நல்லா பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் பிராய்லர் கோழி நீங்கள் பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க, என்கிட்ட நிறைய நான் வசதியான ஆள், என்கிட்ட வந்து நிறைய இடம் இருக்குது, என்கிட்ட நிறையா பணம் இருக்குது, ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணலான்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் என்கிட்ட பண வசதி இல்லை, இட வசதி இல்லைன்ற மாதிரி விஷயங்கள் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் பிராய்லர் கோழி பண்ணை பக்கம் போக தேவையில்லை. நார்மலாக அழகாக நீங்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணாவே போதும். நீங்கள் பெரிய லெவலில் லாபம் சம்பாதிக்க முடியாவிட்டாலும் உங்களுடைய உணவு தேவையை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கிருவீங்க. ஒரிஜினல் முட்டை கிடைக்கும், ஒரிஜினல் கோழி கறி கிடைக்கும், உங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடுகளை நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு முழுமையாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். நான் இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் நண்பர்களே. இதுதான் வந்து நாட்டுக்கோழி பண்ணைக்கும் பிராய்லர் கோழி பண்ணைக்கும் உள்ள வித்தியாசங்கள் நண்பர்களே. இதில் வந்து நம்ம முழுமையாக உள்ளே போய் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தோம்னா பிராய்லர் கோழி பண்ணைகளில் நான் முழுசாக தெளிவாக உள்ள வரைக்கும் நான் போகலை. உள்ளே நிறையா விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம முழுமையாக விவரமாக இன்னொரு வீடியோவில் கூட பார்க்கலாம். நிறையா நண்பர்கள் இதை பற்றி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா தனியாக ஒரு வீடியோ கூட பதிவு செய்யலாம். இப்போ ஓரலாக ஒரு நாட்டுக்கோழி பண்ணைக்கும் பிராய்லர் கோழி பண்ணைக்கும் உள்ள வித்தியாசங்களை பற்றி நம்ம பேசிட்டோம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் பதிவு செய்துக்கிட்டு வரேன் நண்பர்களே. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆர்டர் செட் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடித்தமான தகவல்களாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் சந்திக்கின்றேன். இப்படிக்கு யாஸ் மேக்கிங்.